ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை மினி vlog. இப்போ நாங்கள் வந்துட்டு எங்கள் ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே நிறைய இந்த சீனரியே ரொம்ப நல்லா இருந்தது. மரம், செடி, கொடி எல்லாம் பார்த்துட்டு போகவே ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் சிட்டி லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையெல்லாம் நம்மளால் வாழ முடியாது. அதே மாதிரி சர்ப்ரைஸாக எங்கள் ஊரில் ஒரு கன்றுக்குட்டி போட்டிருந்தது. அதுவும் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நிறைய செடி, நாங்கள் வளர்த்த செடியெல்லாம் பார்க்கும்போதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மல்லிப்பூ, நாங்கள் சின்ன வயசில் போட்டிருந்த பூவெல்லாம் இப்போ வந்து செடியாக முளைச்சி நாங்கள் எங்கள் கைவுக்கு வரும்போது ரொம்பவே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அதை பார்க்கும்போது. அப்புறம் நிறைய பூ பூத்திருந்தது. சீத்தாப்பழ மரத்தில் நிறைய சீத்தாப்பழம் காய்ச்சிருந்தது. எல்லாமே குட்டியாக இருந்ததுனால பறிக்க முடியல. அப்புறம் பூவெல்லாம் பறிச்சுட்டு லாஸ்ட்டாக அந்த பூவெல்லாம் கட்டி பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய செடி, கொடி, மரங்கள் எல்லாமே இருந்தது. அப்புறம் ரொம்ப பசிச்சதுனால கூழ் கொடுத்துட்டாங்க எங்கள் பெரியம்மா. அப்புறம் நிறைய விளையாட்டுலாம் விளையாடிட்டு கன்றுக்குட்டியை பார்த்துட்டு, அதுவும் ரொம்ப வீக்காக இருந்துச்சு அது அந்த கன்றுக்குட்டி. நல்ல சந்தோஷமாக இந்த கிராமத்து வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நிறைய ஆடு மாடு எல்லாமே பார்க்க முடிஞ்சுது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டேவே குலதெய்வம் கோயிலுக்கு போனோம். அங்கே போய் பொங்கல் வச்சு நல்லா ஃபேமிலியோடு நல்லா என்ஜாய் பண்ணி எல்லாருமே சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்தோம். இங்கே அண்ணன் பொண்ணு கூட நல்லா சண்டை போட்டு ஜாலியாக இருந்தது அந்த டேவே. இதோட இந்த மினி vlog முடிவுது. நெக்ஸ்ட் மினி vlog பார்க்கலாம்.